ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம மிளகு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முந்திரியும் மிளகும் எடுத்துக்கிட்டோம். முந்திரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த மிளகையும் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக இல்லாமல். இந்த திட்டத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு இப்போது ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கிட்டோம். அதில் நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இதில் முந்திரி பருப்புக்கு பதில் கடலப்பருப்பு இல்லைன்னா மல்லாட்டை அந்த மாதிரி எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ப்ரௌனிஷாக ஆகிடுச்சு, எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு இப்போது அதே எண்ணெயில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிட்டோம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். மிளகு சாதம் அப்படிங்கிறனால இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜீரகம் போட்டு தாளிச்சாதான். இன்றைக்கி சாதம் நிறைய வடித்தது மீந்துருச்சு. அந்த சாதத்தை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மிளகு சாதம் செய்கிறோம். இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகு சாதம் சளி பிடிச்சவங்கலாம் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சளி சீக்கிரம் சரியாயிடும். இது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இப்போ நம்ம ரைஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் செய்யறதுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும், அதிகமாக டைம் எடுத்துக்காது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகுத்தூளை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். மிளகுத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய கொட்டிட்டால் ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகுத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிப்போம். இதை நல்லா இப்போ கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மென்று சாப்பிடும்போது இது மாதிரி முந்திரி பருப்பு இல்லை கடலப்பருப்பு இல்லை மல்லாட்டை இதை மாதிரி கடிப்படும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய மிளகு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மழை நேரத்தில் சளி பிடிச்சவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரம் சளிலாம் குணமாயிடும். நம்மளுடைய மிளகு சாதம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.